இவ்வளவு வானம் நீங்க செக் பண்ணி அனுப்புனீங்க. வணக்கம். இன்றைக்கு என்ன ஆளுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தையிட்டு சட்டக்கதறியாக அறைன்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா போன வாரங்களில் இந்த இடத்துல காணி வந்து அளப்பதற்கு நிராகரிகள் வந்தபோது மிகப்பெரிய ஒரு போராட்டம் அடித்தது. அதன் பிற்பாடு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 2026 4ஆம் மாதம் 28ஆம் தேதி இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நில அளவு செய்வதற்காக ஆக்கள் இந்த இடத்துல வந்து இருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்குது. இதோட வந்து காணி உரிமையாளர்களை வந்து உள்ளே செல்வதற்கு ஐசியெல்லாம் கேட்டு மிகப்பெரிய பிரச்சனை நடந்துன்றதை பார்க்கக்கூடிய இருக்குது. மறக்காமல் சமூகத்தை சார்ந்தால் மறக்காமல் உங்கள் ஆதரவு தாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொலியை தொடர்ந்து பாருங்க, என்ன நடக்க போகுதுன்னு நீங்கள் பார்ப்போம். நிறைய பேக்க பூக்கள் எல்லாம் படுங்கிறத வந்து இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருக்குது. அரசாங்க அதிபர் வந்து கொண்டிருக்கிறார். மாவட்ட செயலாளர் సార్ నమ్మకం పద్మనాథన్ సార్ పద్మనాథన్ సార్ අපි අයිඩෙන්ටිටියක් තියෙන්නේ බෑ අඳුරගන්න. අපිට මේ කාගවත් අපිට ඔන්න உரிமையாளர் நாங்கள் இந்த ஐசி இறையிலாம வெளியில நிக்கிறோம். ஐசியை காட்டாத காட்டிதான் இவ்வளவு வானம் நீங்க செக் பண்ணி அனுப்புனீங்க. இவ்வளவு வானம் போட உள்ளது கவர்மெண்ட் வானம் போட செக் பண்ணீங்க. வானம் எத்தனை கியானி ඒක check කරාද? GA මාතේ නෙමෙයි කොළඹින් ඉඳලා ආවිල්ලා තියෙන වාහන කොට. ඒ දිසාපතිතුමාගේ ප්‍රාදේශීය ලේකම් තුමා කිව්වා. ඒ අපිට ලිස්ට් එකක් තියෙනවා ලිස්ට් එක අනුව තමයි අපිට එපන්ඩ් කියලා තියෙන්නේ. වාගේ තියෙනවා. කල්ලන උල්ලපල කරන් කල්ල එයා පොරුවට ඉන්නවා ඇතුළේ ඇක්ෂන් කරන්න එපා හරිද මේ ඕනර් ඉඳලා අවිල ඉන්නවනේ ඕනර් කඩිය අවිල ඉන්නවනේ ඒකට එන්න කියන්නේ මේ ඕනර් ඩිරෙක්ටර් විජිත් රොහාන් විජිත් එයාව එන්න කියන්නේ එයා එන්න කියන්නේ අපි අතන ඉන්නේ එයා අපිට බොරු නඩුව දාලා ගියා අතන ඉඳලා වෙන නඩුව අරන් ගියා ඉංගල වංගල අහන්නකෝ අයිඩි තියනවාද කියලා අයිඩි දාලාද ඇතුළේ ඉන්නේ කියලා අහන්නකෝ ආමතුරුව එයාව දෙන්න කියන්නකෝ එයාට මොකද ડોකියුමන්ට්ස් මොකක්ද තියනවාද අපිට ඇවිල්ලා ඉන්න ක්වෙස්චන් කරලා අයිඩි අහනවා අයිඩි අයිඩෙන්ටිටි කියලා නැහැ මෙතන අර ලිස්ට් එක ගන්න අපිට එවන්න විදියක් නැහැ. හරි.
மோட்டர் சைக்கிளை திறப்பு விட்டுட்டு நான் முதல்ல வச்சுட்டு எடுத்து வச்சிரு திறப்பு என்ன இலங்கை நிலை அளவு திணைக்களம் காணி உரிமையாளர்கள்ட அதாவது தேசிய அடையாள அட்டையை வந்து உறுதிப்படுத்தி கொண்டு அவையில் உள்ளே போகிறதுக்கு அனுமதி வழங்குறது வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. உள்ளே போன காணி உரிமையாளர்கள் வெளியில் வர்றதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இலங்கை நில அளவு திணைக்களமும் இப்போ போகுதுள்ள இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐடியனும் பார்க்காமல் பிடிக்கணும் உள்ள. இப்போ நே மட்டும் பார்க்கணும். இன்றைக்கு காணி உரிமையாளர்கள் காத்திரம் போல நடக்குது. பூட்டுங்க, பூட்டி போட்டு கொண்டு வாங்க. உள்ளுக்கு வச்சு பூட்டுங்க, பூட்டி கொண்டு போங்க. ரைட்டு, நீங்கள் வடையை போட்டுங்க. இன்னும் வாங்க, எல்லாம் போய் होटल की सर ओपन कर दिया போங்க. 20 कोड़ी
वीडियो दाना बड़ा nikang balan